ஹாய். இன்றைக்கி இந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தையல் வந்து சரியாகவே விழலை. ஓகேங்களா? ஸோ பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு நம்ம த்ரெட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ த்ரெட் வந்து கரெக்டாக நம்ம அந்த ஒழுங்காக வந்து நம்ம த்ரெட் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணுவோம். அப்புறம் பாபினையும் கழட்டி பார்ப்போம். பாபினும் கரெக்டாக இருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு நம்மளோட ட்ரபிள் ஷூட் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா இந்த பிளேட் இருக்குது இல்லையா, இந்த பிளேட்டை வந்து ரிமூவ் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இப்போ நான் இந்த பிளேட்டை ரிமூவ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ டஸ்ட் அங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அதனால தான் த்ரெட்டு வந்து கட் ஆகிட்டே இருந்தது எனக்கு. சரிங்களா? ஸோ த்ரெட்டு கட் ஆகுதுன்னா நீங்கள் 3 இடத்துல செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக நீங்கள் த்ரெட் பண்ணியிருக்கீங்களா, மேலே இருந்து நம்ம வர இடத்தெல்லாம் நம்ம ஒழுங்காக த்ரெட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த த்ரெட்டு வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்திங்கன்னா பாபின் கரெக்டாக இன்சர்ட் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணுவோம். தேர்டு பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டை எடுத்துகிட்டு பார்க்கணும். ஓகேவா? இப்போ நம்ம பிளேட்டை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ டஸ்ட் அக்யூமுலேட் ஆகிருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள் இந்த டீத்தில். ஓகேவா? ஸோ இந்த டீத்தில் வந்து இவ்வளோ இருக்குது கீழே. அதனால தான் த்ரெட் வந்து கட் ஆகிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இந்த மாதிரி தான் ஒரு பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கணும். பார்த்திங்கன்னா இவ்வளோ டஸ்ட்டு இன்னும் இருக்குது. டஸ்ட்டு நம்ம கிளியர் பண்ணாக்கா த்ரெட்டு வந்து கட் ஆகாமல் கரெக்டாக வரும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துலலாம் நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த கீழே பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்து ரொம்ப அக்யூமுலேட் ஆகிடுச்சுன்னா நமக்கு ஸ்டிச் ஒழுங்காக வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட்டு வந்து இருக்கும். ஸோ நம்ம ஒரு ரஃப் கிளாத் வச்சு இப்போ நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ரஃப் கிளாத் வச்சு இதை க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க. ஸோ த்ரெட்டிங் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லைன்னா நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கீழே இருக்கிற போர்ஷனை தான் நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? ஸோ டஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த போர்ஷனை இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணணும். ஓகேவா? மிஷினை எப்பயுமே ஒரு நிறைய தைக்கிறீங்கன்னா 1 வீக் ஒன்ஸ் வந்துட்டு இதை இந்த பார்ட் பூரா க்ளீன் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஸ்பேரிங்லேயும் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட க்ளோத்ஸ் மட்டும்தான் வீக்லி ஒரு கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருந்ததுன்னா மந்த்லி ஒன்ஸ் இந்த இடத்த எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுங்கள். கொஞ்சம் வீலை ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சைடுமே கிளியர் ஆகிடும். ஓகேவா? ஸோ த்ரெட்டு கட் ஆகுதுன்னா மெயின்லி 3 ஏரியாஸை நீங்கள் செக் பண்ணணும். இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி எடுங்க. அப்புறமா ஆயிலிங் வந்து கரெக்டாக அந்த ஃப்ரீக்வன்சி வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க ஆயிலிங் பண்ணுறது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கோன்னு செக் பண்ணி பாருங்கள். சரியா? ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணால் த்ரெட் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நீடில் மேலே ஏற்றிட்டு திரும்ப இந்த பிளேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணாக்கா த்ரெட் வந்து ஒரு ப்ராப்ளமே வராது. ஸோ இந்த க்ளீனிங் ரொட்டீன் வந்து எப்படியும் நீங்கள் ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தி யூஸ் பண்ணுறீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ தட் நமக்கு ஸ்டிச் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். ஓகேவா? ஸோ பெரிய ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. தேங்க்யூ.